Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பிரதர் sewing machine-ல நம்ம embroidery stitches-லாம் எப்படி போறோம்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பிரஷ் ஸ்விங் மிஷினில் மொத்தம் நமக்கு 101 ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன ஸ்டிச் வேணுமோ அதோட நம்பரை நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. நம்பரை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ சில நம்பருக்கு வந்து சில தையலுக்கு வந்து நம்ம ஃபூட் மட்டும் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து மேலே வந்து ஃபூட் காமிக்கும், நம்ம அப்போ சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆல்ஃபபெட்டும் கொடுத்துருப்பாங்க, நம்பர்ஸும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நம்பர் செலக்ட் பண்ணுறப்ப அதுக்கு மேலே என்ன ஃபூட் வருதோ நீங்கள் அதை எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ எப்படி நம்பர் செலக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்திங்கன்னா இந்த பட்டன் வந்து 1 டிஜிட்க்கு. இப்போ நீங்கள் 01 02 அப்படின்னா நீங்கள் மேலே இருக்க பட்டன் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் டிக்ரீஸ் பண்ணணும்னா கீழே இருக்க பட்டன் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து டென்ஸுக்கு. இப்போ டென்ஸில் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் குறைக்கணும்னா இந்த பட்டனை யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டிச்சஸ் இருக்குல்ல, அதோட லென்த்து இன்க்ரீஸ் பண்ணுறது. நீங்கள் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னு பண்ணலாம், இல்லை ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஒவ்வொரு தையலுக்குமே அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஒவ்வொரு தையலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறப்ப மேலே அதுவாகவே லென்த்தும் வித்துமே அதுவாகவே சேஞ்ச் ஆயிரும். நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம், நம்ம மாற்றணும் அவசியம் கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது வந்து டெக்கரேட்டிவ் ஸ்டிச்சஸ்க்கு, கீழே இருக்கிறது ஆல்ஃபபெட்டுக்கு. இப்போ தான் நம்ம எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸ் தானே போட போகிறோம், அதனால் மேலே இருக்கிறவங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்ஸாக் தையலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சிக்ஸாக் தையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 03க்கு வந்து ஒன்ஸில் வந்து நீங்கள் மேலே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 03க்கு வந்து நம்ம ஜே ஃபுட் தான், நமக்கு ஏற்கனவே மிஷினில் ஜே ஃபுட் தான் இருக்குது, நம்ம அதனால் தைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் கொடுத்துட்டு தைக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பட்டனே திருப்பி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊசியை மேலே எடுத்து நீங்கள் வெளியில் எடுத்துக்கோங்க. நூலை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நூல் கட் பண்ணுறதுக்கு நம்ம சிஸ்ஸெல்லாம் தேவைப்படாது, பின்னாடி பிளேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம அதிலே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டிச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா திக்காக கிடச்சிருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக தையல் போகணுன்னா நம்ம இந்த மாதிரி தையல் கூட போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் 15 நம்பர் செலக்ட் பண்ண போகிறேன். அந்த 15 நம்பர் டிசைன் போட்டிருக்கு பார்த்திங்கன்னா, அந்த ஸ்டிச்சஸ் வந்து செலக்ட் பண்ணி நான் தைக்க போகிறேன். இப்போ நீங்கள் இதில் வந்து நீங்கள் 15 செலக்ட் பண்ணிக்கோங்க. 15 செலக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து என்ன ஃபுட் காமிக்குது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து ஜே ஃபுட் தான் காமிக்குது, அதனால் நான் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு தைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ உங்களுக்கு எங்கே முடிக்கணுமோ நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு ஊசியை மேலே எடுத்துகிட்டு நம்ம நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து நான் 23 செலக்ட் பண்ணுறேன். 23 செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கலாம். நீங்கள் இதில் இருக்க 100 ஸ்டிச்சஸில் நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் தைக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் நெக் டிசைன் சுடிதாருக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தையலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. இதேமாதிரி நம்ம நெக் டிசைனெல்லாம் கொடுக்குறப்ப நமக்கு அழகாக இருக்கும், பார்டராக கொடுக்குறப்ப நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் 24 செலக்ட் பண்ணுறேன். 24 செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். நெக் லைனில் அப்புறம் ஸ்லீவ்லலாம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எம்ப்ராய்டிங் கொடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்லீவில் வந்து கீழே பார்டராக கூட கொடுக்கலாம், நமக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி கொடுக்கலாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ட்வின் நீடிலாம் இருக்குது, 2 நீடில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அதை யூஸ் பண்ணி கூட எம்ப்ராய்டிங் வந்து நல்லா திக்காக போட்டுக்கலாம். அப்போ இன்னும் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து நம்ம சிங்கிள் நீடிலில் போடுறோம்ல, இதே மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீடில் வந்து நம்ம டபுள் நீடிலாக செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்கிறப்ப நம்ம டபுள் கலராக கூட கொடுத்துக்கலாம். டபுள் கலராக கொடுக்குறப்ப இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து 20 நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அதையும் தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வரிசையாக நம்ம வந்து ஒவ்வொரு நம்பராக செலக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சிலதுக்கு வந்து ஃபூட் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும், அதுக்கு மட்டும் நீங்கள் ஃபூட் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து 19 செலக்ட் பண்ணுறேன். 19 செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம தைச்சிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே நம்ம ஜே ஃபுட்டை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃபுட் எப்படி சேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபுட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் ஃபுட்டை மேலே தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இந்த மாதிரி பின்னாடி வந்து ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம பழைய ஃபுட் வந்து கீழே வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நமக்கு என்ன ஸ்டிச் பண்ண போகிறோமோ அதுக்கு என்ன ஃபுட் தேவைப்படுதோ நீங்கள் அதை செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபுட் இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு நீங்கள் இறக்கி விட்டிங்கனாலே நம்ம அதில் போய் செட் ஆயிரும். இப்போ வந்து நான் என் ஃபுட் தான் செலக்ட் பண்ணுறேன். என் ஃபுட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபுட் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து தையல் செலக்ட் பண்ணணும். தையலுக்கு வந்து நான் 14 செலக்ட் பண்ணுறேன். இதோட டிசைன் வந்து நம்ம இன்ஸ்கர்ட்லாம் கீழே வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்களா, அந்த தையல் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த எம்ப்ராய்டரி வந்து நம்ம இன்ஸ்கர்ட்டில் கீழே தைச்சிருக்க மாதிரியே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என் ஃபுட்டில் 55 நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். 55 செலக்ட் பண்ணி நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இதில் இருக்க டிசைனில் நம்ம எதாவது தைக்க போகிறோமோ அதோட நம்பரை மட்டும் நம்ம என்ட்ரு கொடுத்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் தையல் மட்டும் இதில் இருக்க டிசைனில் நம்ம கொஞ்சம் மட்டும் பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.